லசன்னே என் ஃப்ரெண்டை மீட் பண்ணலான்ட்டு மெட்ரோ பிடிச்சி 1000 லைட்ஸில் போய் அவன் வீட்டுக்கு போயிட்டான். அவன் அங்கேருந்து வாடா மிஸ்ட்ரி ரூம் போகலான்ட்டு நுங்கம்பாக்கத்தில் பிரேக் த்ரூ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனான். உள்ளே போனால் அவனுங்க க்ளூவை கண்டுபிடி, சூனியக்காரி இருப்பா, அவன் மகன் இருப்பான்ட்டு ஏதோ காசு சொல்லிட்டு இருந்தானுங்க. 2-3 ரூமு, மேக்னெட்டிக் டோரு, சென்சரு, அது மாதிரி நல்லா ஓரளவுக்கு எஃபர்ட் போட்டு தான் பண்ணியிருந்தானுங்க. ஆனால் என் ஃப்ரெண்டுகிட்ட மச்சான் கட்டின காசுக்கு ஒர்த்தாடான்னு கேட்டான். இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா அவன் தான் காசு கட்டினான். என்கிட்ட ஒர்த்தா இல்லையான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரில. நான் ஒரு இருட்டாக இருந்தனால தூங்கிட்டேன். முடிச்சுட்டு பக்கத்தில் நுங்கம்பாக்கத்தில் ஜோனு ஒரு கேஃபேக்கு போனோம். அங்கே பட்டர் மில்க் ஃப்ரைட் சிக்கன் ஒன்று